ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு குஷி சமையல். குஷியாக சமைக்கலாம், ருசியாக சாப்பிட்லாம். இன்றைக்கி நம்ம என்ன டிஷ் பார்க்க போகிறோன்னா, இப்போ நம்ம கொரோனாவோட 2வது அலை ஆரம்பிச்சிருச்சு. இதுலேருந்து நம்ம எப்படி காத்துக்கிறதுங்கிறதுக்காக ஒரு கஷாயம் ரெடி பண்ணி காட்டுறேன். அது எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இம்யூன் பூஸ்டர் கஷாயம் செய்கிறதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்னு பார்ப்போம். மிளகு, ஜீரகம், இஞ்சி, ஓமவல்லியில் பச்சை மஞ்சள், 1 ஸ்பூன் தேன், இதெல்லாம் நம்ம சேர்த்து தான் இன்றைக்கி இந்த கஷாயம் ரெடி பண்ண போகிறோம். 1 டம்ளர் தண்ணியே நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம மிளகு, ஜீரகம், இஞ்சி, மஞ்சள் இதெல்லாம் நம்ம என்ன பண்ணிக்கணும்னா ஃபஸ்ட்டு இடிச்சுக்கிறோம். இதை நம்ம இடித்து சேர்க்குறதுனால நல்லா சாறு இறங்கும். அதனால் நல்லா இடிச்சுக்கலாம். இப்போ இடித்தாச்சு. அடுத்து ஒரு கிண்ணத்தில் நான் எடுத்து வச்சுருக்க 1 கிளாஸ் தண்ணியை சேர்த்துக்கலாம். இந்த தண்ணி நல்லா சூடான பிறகு நம்ம இடித்து வச்சுருக்கிற மிளகு, ஜீரகம், மஞ்சள், இஞ்சி சேர்த்து நல்லா கொதிக்க விடுவோம். இது நல்லா கொதிக்கிறப்பயே நம்ம ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்க ஓமவல்லி இலையை அதோட சேர்த்துக்கலாம். இந்த ஓமவல்லி இலையோட பச்சை நிறம் மாறுற வரைக்கும் நல்லா கொதிக்க விடணும். இது தொண்டையில் உள்ள இருமல், சளி இதெல்லாம் இந்த கஷாயம் குடிக்கிறதுனால க்யூர் ஆகிடும். கொரோனா வைரஸ் நம்மளை அட்டாக் பண்ணாது. இந்த கஷாயம் நல்லா கொதிச்ச பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஆற விட்டுருவோம். இது நல்லா எசன்ஸ் இறங்கும். இது அதுக்கப்புறம் வடிகட்டிட்டு இது கூட 1 ஸ்பூன் தேன் கலந்து குடிக்கிறோம். இதை குடிக்கிறதுனால நமக்கு நல்ல இம்யூனிட்டி பவர் இன்க்ரீஸ் ஆகும். கோல்டு, காஃப் எல்லாமே குறைஞ்சிரும். நம்ம கொரோனா வைரஸ் நம்மளை காத்துக்க முடியும் கண்டிப்பாக. ஸோ எல்லோரும் இதை வீக்லி 3 டைம்ஸ் குடிச்சோன்னா ரொம்பவே நல்லது. எல்லாருமே இதை குடித்து நம்ம பாதுகாத்துக்குவோம். ருசியாக சாப்பிட்டு குஷியாக இருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோஸை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது கூடவே இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி எங்கள் வீடியோஸ் எல்லாத்தையும் பார்த்து குஷியாக இருங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.